வணக்கம். இன்றைக்கி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் துணிகளை எப்படி போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். என்னுடையது சாம்சங் வாஷிங் மிஷின் ஆட்டோமேட்டிக். அதில் துணிகளை உள்ள ட்ரம்மில் எப்படி போடலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை பாருங்கள், எப்படி போட்டால் சிக்கு இல்லாமல் வரும், ஒன்றுக்கு ஒன்று சிக்கிக்காமல் ஸ்மூத்தாக வர்றதுக்கு எந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. என்னுடையது 6.2 kg வாபிள் டெக்னாலஜி உள்ளது. அதாவது சிக்கல் இல்லாமல் அது பார்த்துக்கும். இருந்தாலும் துணியை எப்படி போடணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பாருங்கள். இப்போ எப்படி துணிகளை பிரித்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சாக்ஸ், அப்புறம் பேண்ட்டி, ஜட்டி, அப்புறம் அந்த இன்னர் வேர், பனியன், இதெல்லாம் ஒன்றா போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன துணிகளெல்லாம் முதல்ல அடியில் போடணும். அது எப்படி போடணும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது பேண்ட்டு, அதெல்லாம் கடைசியில் போடணும். அதுக்கு இடையில் நம்ம இந்த ஷர்ட்லாம் இந்த பக்கம் வச்சுருக்கிறேன், அதை போடணும். அதுக்கப்புறம் இதை போடணும். இந்த நைட்டி, கைலி, அந்த மாதிரியான இதுகளெல்லாம் இங்கே போடணும். டவல், இந்த மாதிரி மெல்லிய காட்டன் வகைகளை நடுவில் போடுறோம். அதுக்கப்புறம் மேலே கனமான துணிகளை போடுறோம். அந்த பேண்ட்டு தான் அவ்வளவும். இதில் ஜீன்ஸ் இல்லை. ஒரு ஜீன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், நிறைய ஜீன்ஸ் இருந்தால் அதுக்கு தனி ஆப்ஷன் இருக்குது. அந்த மேனுவலில் போட்டு பண்ணிக்கலாம், அந்த சுவிட்சை போட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் இந்த சாக்ஸ் எல்லாம் நான் உள்ளே போடுறேன். எப்படி போடுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் அப்படி சுற்றி வட்டமாக அப்படி நம்ம போடுறோம். இப்போ இந்த ஜட்டி, பேண்ட்டி அதெல்லாம் அப்படி வட்டமாக போட்டோம்னா நமக்கு அது சிக்காது. வட்டமாக போட்டோம்னா சிக்காது. அதை மாதிரி இதெல்லாம் அப்படி கொத்து கொத்தாக போடாமல் இப்படி சுற்றி போட்டோம் அப்படின்னா அது நீட்டாக ரவுண்டாக வந்துக்கும், நல்லா துவைக்கவும் செய்யும். இப்போ நான் ஷர்ட்டு போட போகிறேன். இது இருக்குது. இந்த ஷர்ட்டை இப்படி போட்டிருக்கிறேன், இப்படி வட்டமாக போட்டிருக்கிறேன். இந்த ஷர்ட்டை இப்படி போட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த காலரில் அந்த அழுக்கு இருக்கிற இடத்துல அந்த சோப்பு வாட்டரை ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். இல்லைன்னா சோப்பு பவுடர் போட்டுக்கலாம். அதில் போட்டு துவைச்சோன்னா ஈஸியாக இருக்கும். இப்படி பார்க்கும்போது இப்படி வட்டமாக இருக்கணும். அந்த ஓரத்தில் அந்த சுவரை ஒட்டி இருக்கணும், ட்ரம்மோட சுவரை ஒட்டி இருக்கணும். அதே மாதிரி இந்த ஷர்ட்டையும் போட்டிருக்கிறேன். ஒரு பக்கம் இப்படி போட்டால், ஒரு பக்கம் இங்கேயும் இங்கேயும் போட்டால், ஒரு பக்கம் இங்கேயும் அங்கேயும் போடணும். அப்போ அது நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போது இது உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அதை நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படி ரெண்டாக மடித்து வச்சிட்டோம்னா இப்படி சுற்றி சுற்றி போட வசதியாக இருக்கும். மெல்லிசான காட்டன் எல்லாம். அப்புறம் இந்த பேண்ட்டை இப்படி ரவுண்டாக போட்டுக்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம், அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ பேண்ட் எடுக்கிறேன். இந்த ஒரு பேண்ட்டு இங்கே அப்படின்னா இந்த பேண்ட்டை இந்த தடிமனான பகுதி இந்த சைடு வரும்போது இதில் இந்த தடிமனான பகுதி இந்த பக்கம் வர மாதிரி போட்டு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிப்போம். அப்புறம் ஒன்று தான் இருக்குது, அதை ரவுண்டாக போட்டுக்கலாம். எல்லா இடமும் வர மாதிரி போட்டுக்கலாம் ரவுண்டாக. பாருங்கள், எல்லா இடமும் வர மாதிரி ரவுண்டாக போட்டுக்கலாம். இப்போது இதில் சோப்பு அல்லது லிக்விடு, நான் இப்போ இந்த லிக்விடை விடுறேன். ஒரு மூடி விடுவாங்க, எனக்கு ஊற்றி பழக்கமாக இருக்கிறதுனால அந்த மூடி அளவை நான் நேரடியாகவே ஊற்றிடுறேன். அப்புறம் இதை பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். சாரி. அப்புறம் இதை திறந்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது இப்போ எனக்கு திறந்து தான் இருக்குது, டேப்பு திறந்துருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டா இப்போ அது ஃபஸியில் வச்சுருக்கிறேன். எல்லாமே கலந்து இருக்கிறதுனால, சாஃப்ட்டு ஹார்டு எல்லாம் கலந்து இருக்கிறதுனால ஃபஸியில் வச்சுருக்கிறேன். இப்போது இதை ஸ்டார்ட் பண்ணால் அது ரீட் பண்ணும். எந்த அளவுக்கு தண்ணி வேணுங்கிறதுக்கு அந்த மட்டத்தை அது ரீட் பண்ணுது. இந்த துணிக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதையும் அது பார்க்க போகுது. ஸோ 46 மினிட்ஸ் அது ஃபிக்ஸ் பண்ணிருச்சு.
மொத்தம் 5 மட்டங்கள் இருக்குது. 5 லெவல் இருக்குது, வாட்டர் லெவல் இருக்குது. அதில் நமக்கு 3 லெவல் போதும்னு அது டிசைட் பண்ணிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ அது பாட்டு துவைச்சி எல்லா ப்ராசஸும் அது முடிச்சிடும், தானாகவே முடிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது. ஸோ இது சிக்காமல் இருக்கும், இதுவும் சிக்காமல் இருக்கும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.